உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா? Auntie, not only dog. All animals liking me. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு எஸ்கே அக்வாரியம். நீங்கள் வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் தமிழ்னு பார்த்துட்டே வந்திருப்பீங்க. ஆர்ஜே ஃபிஷ் ரூம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோக்கிட்ட ஒரு சாரி கேட்டுக்கிறேன், சரிங்களா? அப்புறம் அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு தருண் ஃபிஷ் ரூம் ப்ரோக்கு ஒரு இது பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்துட்டே தம்ப்நெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் சேனலோட லிங்க்கும் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிஷ் இண்டஸ்ட்ரி கூட வராங்களோ அவங்களும் சப்போர்ட் பண்ணணும். எனக்கு சாரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட சேனல்லே அவரோட லோகோ வச்சுட்டு அவரோட பேர் வச்சுட்டு ஒருத்தர் என்ன பண்ணிருக்கான்னா, என்னோடய சேனலில் வந்து கொஞ்சம் பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா, நான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட் டைம். அப்புறமேட்டு எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ண வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி என்னோடய சேனல்லையும் ஆர்ஜே ஃபிஷ் ரூம்னு போட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரோன்னு அனுப்பிச்சாரு. அப்புறமேட்டு தான் நானே நம்பினேன். ஆனால் அவன் மாட்டினா மட்டும் என் கையில் செத்துருவான். ஏன்னா அவன் என்னை அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டான். ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா அப்புறமேட்டு கூட கமெண்ட் பண்ணார், நான் பண்ணலை அப்படின்னு. நானே அப்புறமேட்டு தான் பார்த்தேன். சரி இருங்க, வெளில கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் வேர்க்குது, வெளில போயிடலாம். சாரி ப்ரோ, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சாரி கூட கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் உங்களுக்கு வந்து ஒரு தப்பாயிருச்சு. உங்கள் சப்ஸ்கிரைபரும் உங்களை தப்பாக நினச்சிருப்பாங்க, சின்ன பசங்களும் உங்களை தப்பாக நினச்சிருக்காங்க. சாரி கேட்டுக்கிறேன். ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ஃபேன்ஸுக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க நிறையா பேர். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஃபேன்ஸும் கமெண்ட் பண்ணுறாங்க, அதை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பேடாக கமெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் மகனே, நீ மட்டும் மாட்டினேன்னு வச்சுக்கோயேன்டா, அதே லோகோ அதே சேனல் இதை வச்சுக்கிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அவன் எஸ்எஸ் ஃபிஷ் ரூம்னு மாற்றிருக்கான். அவன் தான் எல்லா வீடியோவிலும் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிருக்கான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கான். அதை ரிப்போர்ட் பண்ணுறனால, ரிமூவ் பண்ணுறனால உங்களுக்கு காமிக்காது. மோஸ்ட்லி நம்ம சேனலில் வந்து பேட் கமெண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா சின்ன பசங்க பார்க்குறாங்க. நம்ம வந்து அவங்கள கெடுக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் அவங்களாம் கற்றுக்குறாங்க, சரிங்களா? அப்புறமேட்டு ஒரு நிமிஷம். அப்புறமேட்டு இது ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம். ஏன்னா அவர் வந்து ஒரு பீக்கில் இருக்க ஆள். அதாவது கொஞ்சம் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு லைக்ஸ் வியூஸ்லாம் பண்ணுற ஒரு ஆள். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி சேனல் லோகோ அவரோட லோகோ வச்சுக்கிட்டு அவரோட சேனல் நேம் வச்சுட்டு இப்போ தான் நடுவில் மாற்றிருக்காரு சேனலோட நேமை. அவர் யாருன்னு தெரில. ஏகப்பட்ட சேனல்ஸில் அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. எனக்கு அவர் யாருன்னு ரியலாக தெரியல. அவர் இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குது. அவர் ப்ரோ, நீங்கள் எதுக்கும் சேனல் லோகோ மாற்றிடுங்க ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ. ஏன்னா உங்கள் லோகோ அவன் வச்சுருக்கனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. நீங்கள் நம்பலைனா கூட நான் இந்த சைடில் போடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சைடில் போடுறேன். வீடியோ ஒரு 5 நிமிஷம் நடுவில் கூட போடுறேன், தம்ப்நெயிலில் கூட எடிட் பண்ணி போடுறேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ 8 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து ஃப்ளவரான் வீடியோ தான் போடலான்னு இருந்தேன், கலர் இன்க்ரீஸ் பண்ணி எப்படி போடுறதுன்னு. அப்புறமேட்டு நடுவில் ஒரு வாக்குவாதம்லாம் போயிட்டு இருந்துச்சு நைட்டு. அதாவது தருண் ப்ரோ கிட்ட இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படி இப்படின்னு. அவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ப்ரோ, இதே மாதிரி என்னோடய சேனல்லையும் கமெண்ட் பண்ணுறாங்க. நான் பார்க்குற எல்லா சின்ன பசங்க சேனல்லையும் இந்த மாதிரி ஆர்ஜே ஃபிஷ் ரூம் லோகோ போட்டு அதே பேரை வச்சுக்கிட்டு ஒரு பையன் கமெண்ட் பண்ணிருக்கான். அவனும் சேனல் வச்சுருந்துருக்கான். அவன் இப்போ வந்து எஸ்எஸ் ஃபிஷ் ரூம்னு மாற்றிருக்கான். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், இந்த சைடில் பாருங்கள். ஒரு பெரிய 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 சாரி கேட்டுக்கிறேன் ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ. என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கன்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வீடியோஸ் நல்லா போடுறீங்க, டெய்லியும் போடுங்க, சரிங்களா? அப்புறமேட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவரை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எல்லாருக்கும் புரியும் அவரை பற்றி.
அது இல்லாமல் இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க ஃபேக் ஐடிஸ் வச்சுக்கிட்டு. இப்போ என்னோடய சேனல் டிபி வச்சுக்கிட்டு யார் என் பேரில் இருக்காங்கன்னு தெரில. யாராவது அந்த மாதிரி கமெண்ட் பண்ணால் பார்த்து கொஞ்சம் சேனல் வச்சுருக்கவங்க கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் மோசமாக போய்கிட்டுருக்கு. அந்த ஆர்ஜே ஃபிஷ் ரூம்ன்ற போட்டிருக்க வேறு சேனல் ப்ரோ, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேறு சேனல் பையன் வந்து நிறையா ஏகப்பட்ட சின்ன பசங்க யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேட் பிஹேவியர், ரொம்ப ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கான். நானும் எவ்வளோ ரிமூவ் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, கண்ணில் தூசி விழுந்துச்சு, சாரி. அதுவும் இல்லாமல் கண்ணில் தூசி விழுந்துச்சு, மற்றபடி யாராவது சாரி. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் போகிற வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். 500 வந்தோடனே கிவ்அவே தரலான்னு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சீக்கிரமாக பண்ணலாம். சரி, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனில். சரி வாங்க வீடியோ டாப்பிக்கில் போகலாம். அதனால் ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ, நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப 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 சாரி. ஏன்னா உங்கள் சேனல் லோகோ வச்சுட்டு அவன் உங்கள் சேனலோட பேர் வச்சுட்டு இதே மாதிரி பண்ணனால நான் தப்பு பண்ணிட்டேன். அதாவது நான் நீங்கள் தான் சொன்னீங்களோன்னு நினச்சி சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. முடிஞ்சால் கூட இதை உங்கள் சேனலில் ஒரு வீடியோவாக போட முடியும். என்ன மாதிரியே ஒரு பையன் ஃபேக் அக்கௌண்ட் வச்சுருந்துருக்கான், இந்த மாதிரின்னு போட முடிஞ்சால் போடுங்க எனக்காக ப்ளீஸ். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வீடியோ இது பண்ணுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் வந்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நானும் வீடியோ போடுவேன் டெய்லியும். கமெண்ட்டில் என்ன வீடியோ போடலான்னு மேலே ப்ளெயின் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம வீடியோ எடுக்கிறனால தாங்க ப்ளெயின் வரும், ஹெலிகாப்டர் வரும், எல்லாமே வரும். சரிங்களா? அதனால் என்ன வீடியோ போடணுன்றத கமெண்ட் பண்ணுங்கள். பெட்டா ப்ரீடிங் பண்ணலாம். என்கிட்ட இப்போ பிரெயின் ஸ்ட்ரெம்ப்பு கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால தான் யோசிக்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு 500 அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஃபிஷ் ரூம் டூர் விடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ரூம் டூரில் வந்து கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நான் ஃபிஷ் ரூம் டூர் போடுறேன். ப்ரோக்கு ஒரு சாரி. எவ்வளோ சாரி சொன்னாலும் உங்களுக்கு இதாகாது. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தருண் ஃபிஷ் ரூம் சேனலோட லிங்க்கும் ஆர்ஜே ஃபிஷ் ரூமோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்களும் மேலே வருவோம். வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபிஷ்ஷஸ்ஸு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க எங்கள் இது வழியாக உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க எவ்வளோ வேணுன்றது. கை வேறு ரொம்ப நேரம் வலிக்குது வீடியோ எடுக்கிறனால. ஸ்டாண்டு வேறு வாங்கணும், ஸ்டாண்டு, மைக் எக்ஸட்ரா நிறையா வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ, சாரி. உங்கள் சேனல் லோகோ வச்சுட்டே அவன் இந்த மாதிரி பண்ணிருக்கான். ஆனால் அவன் மட்டும் என் கையில் கிடச்சானா சத்தியமாக சொல்கிறேன், அவனை எந்த மாதிரி அடிப்பேனே தெரியாது. நிறையா சின்ன பசங்க சேனலில் கூட அவன் கமெண்ட் பண்ணுறான். ரொம்ப பேட் பிஹேவியராக இருக்குது. அந்த பையன் மாற்றிக்கணும். நீங்களும் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க ப்ரோ, அதை கொஞ்சம் மனசில் நினச்சிட்டு கொஞ்சம் போடுற கமெண்ட்ஸை பற்றி யோசிச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க உங்களால் கெட்டு போவாங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஆர்ஜே ஃபிஷ் ரூம் ப்ரோ, சாரி. உங்களுக்கு எவ்வளோ சாரி சொன்னாலும் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சரி ப்ரோ, ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்சால் அவங்க சேனலில் இந்த அவேர்னஸ் கொடுங்க. என்னோடய லோகோ வச்சுக்கிட்டே என்னோடய சேனல் பேர் வச்சுக்கிட்டே ஒருத்தருக்கானு. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஃப்ளவர் ஆன் வீடியோ வரும், கலர் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறதுன்னு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அவங்க எஸ்கே அக்வாரியம் பாய். 500 வந்தோடனே கிவ்அவே தருவேன். சேனல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.